ஹாய் எவ்ரிவன், வாங்க தெலுங்கு கற்றுக்கலாம். குடிக்கு வந்து தெலுங்கில் சொல்லுவாங்க தாகு. தாகு. டீ குடிங்கக்கு தெலுங்கில் சொல்லுவாங்க டீ தாகண்டி. டீ தாகண்டி. ஏதாச்சும் குடிக்கிறீங்களாவுக்கு தெலுங்கில் சொல்லுவாங்க ஏதேனா தாகுతారా. ஏதேனா தாகுతారా. அதிகமாக தண்ணி குடிங்கக்கு தெலுங்கில் சொல்லுவாங்க ఎక్కువ நீல் தாகண்டி. ఎక్కువ నీళ్ళు తాగండి. உங்களுக்கு குடிக்க பால் கொண்டு வரட்டுமாவுக்கு தெலுங்குలో சொல்லுவாங்க మీకు తాగడానికి పాలు తేవాలా. మీకు తాగడానికి పాలు తేవాలా. நீங்கள் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்கக்கு தெலுங்குలో சொல்லுவாங்க మీరు కూల్ డ్రింక్స్ తాగకండి. మీరు కూల్ డ్రింక్స్ తాగకండి. அவன் எதுவும் குடிக்க மாட்டாவுக்கு தெலுங்குలో சொல்லுவாங்க వాడు ఏది తాగడు. వాడు ఏది తాగడు. குடிக்கும்போது சிரிக்காதவுக்கு தெலுங்குలో சொல்லுவாங்க తాగేటప్పుడు నవ్వకు. తాగేటప్పుడు నవ్వకు. థ్యాంక్ యూ.